Hello viewers, welcome back to our channel. Recently, Boat Xtend Smartwatch market launch பண்ணிருக்காங்க. நம்ம இந்த வீடியோல Boat Xtend Smartwatch quick unboxing and review பண்ண போறோம். இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க சேனலை subscribe பண்ணி பக்கத்துல இருக்க bell button click பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Okay, first box என்ன கொடுத்திருக்காங்கன்னு பார்க்கலாம். பாக்ஸ்ல வந்து watch extend ன்னு மேல மென்ஷன் பண்ணிருக்காங்க. and sideல இருந்து இந்த வாட்ச்கான டிஸ்ப்ளே பாத்தீங்கன்னா 1.69 full touch color display கொடுத்திருக்காங்க. stress monitor இருக்கு and வாட்சோட ஃபேஸை நீங்க கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். and கீழ வந்து இந்த வாட்ச்ல Alexa inbuilt-ஆ இருக்குன்றத மென்ஷன் பண்ணிருக்காங்க. and பாக்ஸோட சைடுல Alexa கிட்ட நம்ம என்னென்ன மாதிரிலாம் क्वेश्चंस கேட்கலாம்ன்றத கொடுத்திருக்காங்க. and பாக்ஸோட பேக் சைடுல என்னென்ன ஃபீச்சர்ஸ்லாம் இன்க்ளூட் பண்ணிருக்காங்கன்றத மென்ஷன் பண்ணிருக்காங்க. நம்ம அந்த வாட்ச் அன்பாக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இந்த எல்லா ஃபீச்சர்ஸ் பத்தி நம்ம பார்க்கலாம். and பாக்ஸோட அதர் சைடில் வாட்சை பற்றியான ப்ரிகாஷன் கைட்லைன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ வாங்க Boat Xtend வாட்சை நம்ம அன்பாக்ஸ் பண்ணிடலாம். ஓகே, இப்போ நீங்கள் அன்பாக்சிங் பார்த்துருப்பீங்க. பாக்ஸில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்றதை கிளியராக பார்க்கலாம் வாங்க. ஸோ பாக்ஸில் ஃபஸ்ட்டு போட்டோட புக்லெட் ஒன்று கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த வாட்சை செட்டப் பண்ணுறதுக்கான ஒரு புக்லெட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த வாட்சை Alexa கூட எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்றதை தனியாக ஒரு பேப்பரில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த வாட்ச்க்கான 1 year வாரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த வாட்சை சார்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு மேக்னெட்டிக் கேபிள் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அந்த மேக்னெட்டிக் போர்டில் அந்த சார்ஜரை எடுத்துகிட்டு போய் வச்சாலே போதும், உங்கள் வாட்ச் சார்ஜ் ஆக ஆரம்பிச்சிடும். யூஸ்வலாக இல்லாமல் இந்த வாட்ச்க்கான சார்ஜிங் சப்போர்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நான் எந்த அளவுக்கு ஷேக் பண்ணாலும் அந்த சார்ஜிங் சப்போர்ட் அதிலேருந்து ரிமூவ் ஆகவே இல்லை. ஸோ அந்த சார்ஜிங் சப்போர்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருக்காங்க. ஃபைனலாக பாக்ஸ்க்குள்ளே வாட்ச் எக்ஸ்டெண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த வாட்சோடைய ஓவர்வியூ எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு நம்ம ரிவ்யூக்குள்ளே போயிடலாம். இந்த வாட்சில் டிஸ்பிளே சைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா 1.69 ஃபுல் டச் கலர் டிஸ்பிளே வந்து கொடுத்துருக்காங்க. ரைட் சைடில் வந்து ஒரு பவர் பட்டன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதிலே வந்து Alexaவை ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அண்ட் பக்கத்துலேயே ஒரு மைக் கொடுத்துருக்காங்க Alexaவை ஆக்சஸ் பண்ணுறதுக்காக. வாட்சோட லெஃப்ட் சைடில் எதுவுமே கொடுக்காம ஒரு பிளேன் ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. ஸ்ட்ராப் வந்து ரப்பரில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஸ்ட்ராப்பை ரிமூவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வேறு கலர் ஸ்ட்ராப் போடணுன்னா அதுக்கான ஆப்ஷன்ஸும் இதில் இருக்குது. வாட்சோட பேக் சைடில் முன்னாடியே சொன்ன மாதிரி மேக்னெட்டிக் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அண்ட் அது கூடவே ஹார்ட் ரேட் சென்சாரும் இருக்குது. வாட்சில் என்னென்ன ஃபீச்சர்ஸ்லாம் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்கன்றதை குயிக்காக பார்க்கலாம். வாட்சில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹெல்த் டேட்டா, ஸ்போர்ட், அமேசான் Alexa, ஸ்போர்ட் ரெக்கார்ட், ஹார்ட் ரேட், பிளட் ப்ரெஷர், ஸ்ட்ரெஸ், ப்ரீத் ட்ரைனிங், ஸ்லீப், வெதர், மியூசிக், ஸ்டாப் வாட்ச், அலாரம், டைமர், ஃபைன் ஃபோன் செட்டிங்ஸ். ஹெல்த் டேட்டாவில் நீங்கள் எத்தனை ஸ்டெப்ஸ் நடந்திருக்கீங்க, எவ்வளோ கேலரிஸ் பர்ன் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ டிஸ்டன்ஸ் நடந்திருக்கீங்க, எவ்வளோ நேரத்தில் நடந்திருக்கீங்கன்றதை கால்குலேட் பண்ணி சொல்லும். ஸ்போர்ட்ஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அவுட்டோர் ரன், அவுட்டோர் வாக், ஹைக்கிங், அவுட்டோர் சைக்கிளிங், கிரிக்கெட், யோகா, இன்டோர் சைக்கிளிங், ஒர்க் அவுட், பூல் ஸ்விம், ஓப்பன் வாட்டர் ஸ்விம், ரோவர், எபிடிக்கல் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் அமேசான் Alexa நீங்கள் டேரெக்டாக ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஆர் அதர்வைஸ் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி பவர் பட்டனை லாங் ப்ரெஸ் பண்ணி ஆக்சஸ் பண்ணிக்கலாம். Alexa, who is the PM of India? நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறப்பே தெரியும் Alexa சர்ச் ரிசல்ட் கொடுக்குது, ஆனால் கொஞ்சம் லேட்டாக கொடுக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் ரெக்கார்ட்ஸ். நீங்கள் இதில் என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க அண்ட் கூடவே எவ்வளோ நேரம் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்கன்றதை நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஹார்ட் ரேட். நீங்கள் இந்த வாட்ச் உங்கள் கையில் வியர் பண்ணுறப்ப உங்கள் ஹார்ட் ரேட் என்னன்றதை நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். அடுத்ததாக வாட்சில் பிளட் ஆக்சிஜன் கொடுத்துருக்காங்க. இந்த பேண்டமிக் பீரியடில் ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ஃபீச்சர்னு சொல்கிறாங்க. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிளட் ஆக்சிஜனில் உங்கள் பாடியோடைய ஆக்சிஜன் லெவல் நார்மலாக இருக்கா இல்லை அப்நார்மலாக இருக்கான்றதை நீங்கள் இதில் பார்த்து செக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வாட்சில் ஸ்ட்ரெஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம முன்னாடியே ஆக்சிஜன் லெவலில் செக் பண்ண மாதிரி நம்ம பாடியோட ஸ்ட்ரெஸ் லெவல் நார்மலாக இருக்கா இல்லை அப்நார்மலாக இருக்கான்றதை நீங்கள் இதில் செக் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ப்ரீத் ட்ரைனிங். இதில் நீங்கள் போய்ட்டு நார்மலாக ப்ரீத் பண்ணணுமா இல்லை ரேப்பிடாக ப்ரீத் பண்ணணுமா இல்லை ஸ்லோவாக ப்ரீத் பண்ணுமான்றதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு பேக் கொடுத்ததுக்கப்புறமா உங்களுக்கு டைமிங் கேட்கும். ஸோ நீங்கள் எவ்வளோ டைமிங்க்கு ப்ரீத் பண்ண போகிறீங்களோ நீங்கள் அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அதை எப்படி உங்களுக்கு கைட் பண்ணுதுன்றதை நீங்கள் இந்த வீடியோவில் பாருங்கள். இது எந்த அளவுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஃபீச்சர்ன்றதை நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இது மூலிமா உங்களோட ப்ரீத்திங் ஹேபிட்ஸை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். ஸ்லீப் மோட் இது வரைக்கும் நான் யூஸ் பண்ணி பார்க்கல. ஸோ நைட் இது மூலிமா நீங்கள் எவ்வளோ ஹார்ஸ் தூங்கிருக்கீங்கன்றதை நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வாட்சில் வெதர் கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது மூலிமா நீங்கள் இன்னைக்கான வெதர் கண்டிஷனை செக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் 2 daysக்கான வெதர் கண்டிஷனை நீங்கள் இதில் பார்த்துக்கலாம்.
நெக்ஸ்ட்டு மியூசிக் கொடுத்துருக்காங்க. சப்போஸ் நீங்கள் ஃபோனில் மியூசிக் கேட்குறீங்கன்னா நீங்கள் இதை ப்ளே பாஸ் பண்ணிக்கலாம், வால்யூம் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் அண்ட் நீங்கள் சாங்ஸையும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் எல்லா வாட்சஸ்லையும் கொடுக்குற மாதிரி இந்த வாட்ச்லேயும் ஸ்டாப் வாட்ச்ன்றதை கொடுத்துருக்காங்க. அலாரம் கொடுத்துருக்காங்க. உங்களோட கன்வீனியன்ட்டான டைமுக்கு நீங்கள் அலாரம் செட் பண்ணிக்கலாம் அண்ட் என்னென்ன டேஸ்லாம் வேணுமோ அதையும் நீங்கள் செட் பண்ணிக்கலாம். அண்ட் அடுத்ததாக டைமர் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் எதாவது டாஸ்க் பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் எவ்வளோ டைமுக்குள்ளே பண்ணணுன்றதை நீங்கள் இதில் செட் பண்ணிக்கலாம். சப்போஸ் வீட்டில் உங்கள் ஃபோனை நீங்கள் எங்கே வச்சுருக்கீங்கன்றதை நம்மளால் கண்டுபிடிக்க முடியலன்னா ஃபைண்ட் மை ஃபோன் என்ற ஆப்ஷனை கொடுத்து நீங்கள் உங்கள் ஃபோனை ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். செட்டிங்ஸில் உங்களுக்கு வேக் கெஸ்டர் கொடுத்துருக்காங்க, டோ நாட் டிஸ்டர்ப் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வேணால் எனேபிள் பண்ணிக்கலாம். வாட்ச் ஃபேஸஸை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். தென் பிரைட்னஸ் எவ்வளோ வேணுமோ நீங்கள் அதை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஸ்க்ரீன் டைம் அவுட் மேக்ஸிமம் 20 செகண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆட்டோ பிரைட்னஸ் வேணும்னா உங்களுக்கு எனேபிள் பண்ணிக்கலாம். அண்ட் அடுத்ததாக பவர் பட்டன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ரீஸ்டார்ட் பண்ணிக்கலாம், ரீசெட் பண்ணிக்கலாம் அண்ட் வாட்சை பற்றியான சில இன்ஃபர்மேஷன்ஸை இதில் கொடுத்துருக்காங்க. ஓகே வியூவர்ஸ், இந்த வாட்சை பற்றியான எல்லா ஃபீச்சர்ஸையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். அடுத்த வீடியோவில் இந்த வாட்சை ஃபோனோட எப்படி கான்ஃபிகரேட் பண்ணுறது அண்ட் அலெக்ஸா கூட எப்படி கான்ஃபிகரேட் பண்ணுறதுன்றதை நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.